அதாவது நம்ம ஊரில் மழைலாம் பார்த்துருப்போம் இல்லையா? மழைலாம் பெய்யும்போது என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யும், அவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்டிருக்கோம். அதுவே ஸ்னோலாம் பெய்யும்போது ஸ்னோ அலர்ட்லாம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ இன்ச்சஸில் வந்து ஸ்னோ வரும், அவ்வளோ இன்ச்சஸில் ஸ்னோ வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், நாங்கள் இருக்கிற ஏரியாவுக்கும் சுற்றி கொஞ்சம் சிட்டிஸ் எல்லாத்துக்குமே ஸ்னோ அலர்ட் கொடுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா 5 to 7 inches வரைக்கும் ஸ்னோ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே ஸ்னோ தான். அவ்வளோ ஹெவி ஸ்னோ இருந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரியே 5 to 7 inches வரைக்கும் ஸ்னோ இருந்துச்சு. ஃப்ரம் சண்டேலேருந்து மண்டே ஆஃப்டர்நூன் வரைக்கும் இந்த ஸ்னோ அதோட வேலையெல்லாம் காட்டிட்டு போச்சு. ஸோ நாங்கள் முன்னாடியே எல்லா பொருளும் வாங்கி வச்சுட்டு வீட்டில் சேஃபாக உட்காந்து ஸ்னோவை என்ஜாய் பண்ணோம். ஸ்னோ வந்து பார்க்க மட்டும்தான் நல்லாயிருக்கும், அதில் போய் விளையாடணும், வெளியே போகணுன்னு நினச்சா இட்ஸ் ஸோ ரிஸ்கி. ஸோ நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம், சேஃபாகவும் இருந்தோம். ஸோ எஸ், for more videos follow Matt's Diary.